ஹாய், நாங்கள் வந்துட்டு ஒரு 75 பீப்புள் குரூப்பாக வந்திருக்கோம். ஸோ அதுக்கு சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது கோகோனஸ்ட் ஃபார்ம் வந்துட்டு நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு வந்துட்டு இந்த லைக் பர் ஹெட் ப்ரைஸ்க்கு இங்கே நிறையா ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருந்துச்சு. வித் ஃபுட் அண்ட் வில்லா அஃபோர்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபுட் பற்றி பேசி ஆகணும். இட் வாஸ் ரியலி அமேசிங். வி ஹேட் லைக் வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் போத் வெஜ் அண்ட் நான்வெஜ். இங்கே ரோப் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, அப்புறம் நார்மல் பார்க் ஃபார் கிட்ஸ் எல்லாம் இருக்குது. தென் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இங்கே மேஜர் ஆஃப் தி டைம் இங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணோம். தென் இண்டோர் ஆக்டிவிட்டீஸில் கேரம், டேபிள் டென்னிஸ் எல்லாமே லைக் ஃபுல்லாக நம்மளை ஃபுல் பேக்டாக நம்ம வச்சுக்கிட்டோம். தென் ஸ்டே வாஸ் ஆல்சோ அமேசிங். ரூம்ஸ் வந்துட்டு சூப்பராகவே இருந்துச்சு, நல்லா ஸ்பேஷியஸாக. டோட்டலி சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இட் வாஸ் அ பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஹியர். ஓவரால் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ்.